ஹாய் கைஸ், நம்மக்கிட்ட இப்போ ஐஃபோன் 7 இருக்குது. கஸ்டமர் ஆடியோ இசி ஃபால்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆடியோ இசி ஃபால்ட்டில் ஆடியோவே நம்மளால் ரெக்கார்ட் பண்ண முடியாது, ஆப்ஷனே கிரே அவுட் ஆகிருக்கும். அப்புறம் நம்ம கால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் லவுட் ஸ்பீக்கர் போட முடியாது. இது வாங்க இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். 112 கால் பண்ணி போது அந்த ஸ்பீக்கர் சிம்லேயே கிரே அவுட்டில் இருக்குது. சரி வாங்க ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபோனில் இருக்க ஸ்க்ரூலாம் நம்ம ரிமூவ் பண்ணி போர்டை டிஸ்அசெம்பிள் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம போர்டை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆடியோ ஏசி சேஞ்ச் பண்ண போகிறோம். இதுதான் ஆடியோ ஏசி. ஓகே, நம்ம இப்போ வந்து இது மேலே ஃப்ளெக்ஸ் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிட்டு நம்ம ப்ளோ பண்ணி இப்போ இந்த ஆடியோ ஏசி ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த ஏசினால தான் நம்மளுக்கு வந்து ஆடியோ ப்ராப்ளம் வரும். நம்மளால் ஸ்பீக்கர் போட முடியாதது காரணமும் இதனால தான் இருக்கும். நம்ம வாய்ஸ் ஆடியோ சம்மந்தப்பட்டது ஃபுல்லாக அதுக்குமே இந்த ஆடியோ ஏசி தான் ஃபால்ட்டு. ஓகே வாங்க நம்ம இதை ப்ளோ பண்ணி இப்போ ரிமூவ் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு ஐசி லூஸாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஐசி ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கீழே இருக்க இந்த சால்ட்ரிங் பேட்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதுதான் ஆடியோ ஐசி, நம்ம ரிமூவ் பண்ண ஆடியோ ஐசி. இப்போ அந்த பழைய பால்லாம் க்ளீன் பண்ணுறது நம்ம சால்ட்ரிங் விக் யூஸ் பண்ணணும். சால்ட்ரிங் விக்கை வச்சு ஃபுல்லாக பழைய லெட்டு இருக்குது, கம்பெனியில் கொடுத்த லெட் எல்லாத்தையும் நம்ம டீசால்ட்ரிங் பண்ணி ரிமூவ் பண்ணணும். ஓகே வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரிமூவ் பண்ணலாம். இந்த சால்ட்ரிங் விக்கின்றது நம்ம அப்படியே லெட்டெல்லாம் அப்படியே சக் பண்ண ஆரம்பிச்சிரும். இது காப்பர் ஒயர் மாதிரி, ஒரு காப்பர் மாதிரி இருக்கும். காப்பர் வந்து லெட் அப்படியே சக் பண்ணுற மாதிரி. ஓகே, ஃபுல்லாக நம்ம இப்போ வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேட்லாம் க்ளீனாக. ஓகே, நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஐசோப்ரோஃபில் ஆல்கஹால் வச்சுட்டு நல்லா இப்போ பேட் நம்மளுக்கு நல்லா வியூ தெரியும். ஃபுல்லாக இப்போ பாருங்கள், பழைய லெட் எல்லாமே நம்மளுக்கு இப்போ க்ளீன் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ ஐஃபோன் 7 காமனாக இந்த ஆடியோ ஏசியில் வந்து ஒரு ட்ராக் போயிடும். இப்போ வந்து அந்த ட்ராக்கை வந்து நம்ம போர்ட்லேருந்து ஸ்க்ராட்ச் பண்ணி எடுத்து நம்ம வந்து அதை திருப்பி ஒரு நாலு ஜம்பர் அடிக்கணும், ஒரு ரீபால் மாதிரி பண்ணணும். ஓகே, இதோ இந்த ட்ராக் தான். அது எப்பயுமே வந்து காமனாக வந்து இந்த ட்ராக்னால தான் இஷ்யூ வரும். இப்போ நம்ம மதர் போர்ட்லேருந்து ஸ்க்ராட்ச் பண்ணலாம். ஓகே, நம்ம இப்போ ஸ்க்ராட்ச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து லெட் ஃபார்ம் பண்ணி அதை வந்து ஒரு கனெக்டிவிட்டி நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம். லெட்டையும் நம்ம பிபிடி மிக்ஸ் பண்ண ஒரு இது மாதிரி இருக்கும். நம்மகிட்ட ஒரு ஃப்ளெக்ஸ் அது, அதை வச்சு நம்ம இது பண்ணியாச்சு. நம்ம கனெக்டிவிட்டி
இப்போ நம்ம ட்ராக் ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பால் அப்படியே ஒரு ரவுண்ட் சர்க்கிள் சைஸில் வந்து நம்ம இதை வந்து இப்போ ரோல் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு இப்போ அந்த சைடில் வந்து ஷார்ட் ஆகும் வேறு இதோடையும் ஐசியோட கனெக்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஒரு பிளாக் க்ளூ மாதிரி வச்சு அது யூ லைட்டில் வச்சு ட்ரை பண்ணலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து அந்த ட்ராக் அடித்த ஓரத்தெல்லாம் நம்ம இப்போ பிளாக் க்ளூ வச்சுக்கலாம் யூ லைட் க்ளூ. இதனால் வந்து நம்ம மற்ற கிரவுண்டோடையும் இல்லை என்சினோ கனெக்ஷனோ போய் ஷார்ட் சர்க்யூட் மற்றபடி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இது ஆகும். ஓகே, நம்ம இப்போ பிளாக் க்ளூ ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம யூ லைட் அடித்து இதை ட்ரை பண்ணணும். ஓகே, இப்போ இது ட்ரை ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம ஒரு நியூ ஐசி எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி ரீபால் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு நியூவான ஆடியோ ஐசி எடுத்து நம்ம க்ளீன் பண்ணலாம் விற்க வச்சு. பழைய லெட்டெல்லாம் நம்ம இப்போ க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நியூ ஐசி நான் பழைய லெட்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை ரீபால்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சென்சிக்ஸில் வச்சு பிபி அப்ளை பண்ணி நம்ம ரீபால் பண்ணலாம். ஐசி இப்போ பால் ஆகிடுச்சு. எல்லா பாலும் ஈவனாக நமக்கு இப்போ கிளியராக கிடைக்கிது. நியூ ஆடியோ ஐசி எடுத்து நம்ம மதர் போர்டில் வச்சு நம்ம ப்ளேஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். மதர் போர்டில் கொஞ்சம் இப்போ ஃப்ளெக்ஸ் ஆட் பண்ணிட்டு ஐசி ப்ளேஸ் பண்ணி க்ளோ பண்ணலாம். ஐசி நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோமோ அதே பொசிஷனில் வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக அது ஃபங்க்ஷன் ஆகும், இல்லைன்னா ஃபங்க்ஷன் ஆகாது. ஓகே, பொசிஷனில் வச்சாச்சு நம்ம ஐசியை. இப்போ க்ளோ பண்ணி மதர் போர்டோட ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ ஐசி வந்து மதர் போர்டில் ப்ளேஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணி அதை ஆன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இப்போ மைக்கு வாய்ஸ் ரெக்கார்டில் இப்போ கனெக்ட் பண்ணால் நம்மளால் ரெக்கார்ட் பண்ண முடியுது. வாய்ஸ் ஆப்ஷன் இப்போ வந்து எனேபிள் ஆகிடுச்சு. அப்புறம் கால் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ கால் பண்ணும்போதும் நம்மளுக்கு லவுட் ஸ்பீக்கர் இப்போ நம்மளுக்கு எனேபிள் ஆக ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி வந்து 2 ஆப்ஷனுமே க்ரே அவுட்டில் வந்துச்சு.